வெல்கம் டு ஏஎம் கோடி யூடியூப் சேனல். என் பேர் துரை. நம்ம இப்போ வேர்ல்பூல் டாப் லோட் வாஷிங் மிஷினோட கெப்பாசிட்டர் தான் பார்க்க போகிறோம். அந்த கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா இருங்க காட்டுறேன். இதுதான் அந்த வேர்ல்பூல் வாஷிங் மிஷினோட கெப்பாசிட்டர். இது நம்ம மோட்ரு சுற்றலைன்றதுனால வேறு ஏதாவது கடையில் போய் கெப்பாசிட்டர் வாங்கினோன்னா அது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் கெப்பாசிட்டர் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக போர்டு இல்லை மோட்ரு ஏதாவது ஒன்று போயிடும். அதனால் 10 mmT ஒரிஜினல் கெப்பாசிட்டர் மட்டும் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் 10 mmT 10 UFன்னு போட்டிருக்கோம். இந்த கெப்பாசிட்டர் வந்து ஒரிஜினல். இது அதிலே பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டர் வித் இண்டிகேட்டர் காயில்னு சொல்லி போட்டிருக்கோம். இந்த கெப்பாசிட்டர் வாங்கி போட்டால் மட்டும்தான் எதுவும் பிரச்சனைகள் வராது. நீங்கள் ஏதாவது ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது கெப்பாசிட்டர் வாங்கி போட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃபால்ட்டு வரும். ஆகையினால் ஒரிஜினல் கெப்பாசிட்டராக வாங்கி போடுங்க. வேர்ல்பூல் வாஷிங் மிஷின் மட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.